மழைக்காலங்களில் மழை பெய்யும்போது சூடாக டீ, காஃபி, சூப் குடிக்கணும் போல தோணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நான் செஞ்சுருக்க இந்த ஆட்டுக்கால் சூப்பை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா அப்படி இருக்குங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு ஆட்டுக்கால் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி குக்கரில் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டை க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தாங்க இந்த சூப்புக்கு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும். 2 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே 4 ரம்ப இலைகளை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரம்ப இலை நல்ல ஒரு மனம் கொடுக்கும். ரம்ப இலை கிடச்சா கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. கிடைக்கலன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி லோ ஃப்ளேமில் 10 விசில் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம். ஜீரகம் வேணான்னா நீங்கள் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். இல்லை ஜீரகம் பாதி சோம்பு பாதி சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு தேங்காய், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. 10 முந்திரியும் சேர்த்து இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா ஆட்டுக்கால் வெந்து அந்த எலும்பு தனியாக சதை தனியாக இருக்குது பாருங்கள். அந்தளவு நல்லா வேகணுங்க. அந்த ஆட்டுக்காலில் இருக்கிற அந்த கொழுப்பெல்லாம் எண்ணெயை விட்டு போய் வந்திருக்கு பாருங்கள். நம்ம எண்ணெயே சேர்க்கலை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு சேர்த்து கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து டேஸ்ட் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் அடுப்பில் வச்சு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பரான மழைக்கால சூப் ரெடிங்க. மழை பெய்யும் போது குடிச்சு பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்கும்.